ஸோ கைஸ் இன்றைக்கி நம்ம லேஹ் லடாக் ட்ரிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டே 10. ஸோ இப்போ எங்கே இருக்கோன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீநகரில் இருக்கக்கூடிய டால் லேக்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சிக்காரா போட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரைடுங்கிறது போக போகிறோம். ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரெடி ஆகிடுச்சு. ஸோ எப்படி இருந்த நேற்று ரோடு? சூப்பராக இருந்துச்சுங்க. என்னன்னா இப்போ நானும் பைக் வச்சிருக்கேன், எல்லாரும் போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு வரவங்க ரொம்ப டஃப் தான். அதான் கரெக்ட். அது பைக்கில் ஒரு பேஷனேட் இருக்கணும், ஒரு வெறி இருந்தால் அவங்களால மட்டும்தான் ஓட்ட முடியும் இந்த மாதிரி ரோட்டில். இதுக்கு முன்னாடி அனுபவமும் இருக்கணும் அந்த மாதிரி ஆஃப் ரோட்லலாம் ஓட்டி. அந்த மாதிரி வேற லெவலாக இருந்துச்சு. NH44 கடைசியில் பார்த்தா சிங்கிள் ரோடாக வருது. நம்ம ஊர்லேயே 4 லேன் இருக்கும், 4 வழி தலையாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தோன்னா ஒரே ரோடு தான். அதுலயே பாதி ரோடே இருக்காது, ஃபுல்லா குண்டு குழியா தான் இருந்து. ரோடே இல்ல. அது என்னன்னா அவங்க வந்து அடிக்கடி லேண்ட்ஸ்லைட் நடக்குமா, இவங்க ரோட்டை அடிக்கடி மாத்தி டைவர்ட் பண்ணி போட்டுட்டே இருக்காங்க. வர வழியில கிட்டத்தட்ட நாங்களே ஒரு 4 டனல் பார்த்தோம். அது இல்லாம ஒரு எல்லா இடத்துலயுமே லேண்ட்ஸ்லைடு ஃபுல்லா JCB இருந்து ஒர்க் பண்ணிட்டே தான் இருக்கு. பொக்லைன் வச்சு வேலை பார்த்துட்டே இருக்கு. JCB முங்கி கிடந்து, ஒரு JCB ஃபுல்லா முங்கி போய் கிடந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா லேண்ட் ஸ்லைடிங் ஆயிட்டு இருக்கு. ஆமா, நேரம் அடி கீழே போயிட்டு ஒரு டீயை மட்டும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிக்காரா போட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போக போகிறோம். சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். டால் லேக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டால் லேக். போட்லே சாய் சாய் கஷ்மீர் காவா outside they're selling chai. Okay. And Kashmiri with the dry fruit inside. Dry fruit. Yes, inside. But okay. 50 rupees 1 cup. Very, no, good cup, good chai. Okay. The normal chai 20 rupees. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்காரா போட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. ஸோ அதுக்கு தான் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கோம். ஸோ உங்களுக்கு அப்படி பின்னாடி காட்டுறேன். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சிக்காரா போட்டு. Yeah, chul, pure do that. गाइस இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்காரா போட்டில் இருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யா ஓகே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்காரா போட்டில் ரைட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்கவுங்க ஓன் போட்டில் தான் வந்து அவங்களோட ஒய்ஃபு சில்ட்ரன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு இங்கே வந்து பார்க் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை கூப்பிட்டு போக போகிறாங்க. ஓகே தேங்க்யூ. ஸோ காய்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டால் லேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்காரா போட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கோம். ஸோ எப்படி இருக்குது பாருங்க ப்ரோ. எப்படி நம்ம டால் லேக் வந்துட்டு இதை பார்க்காம போனால் ஒர்த்தா இல்லையா? ஒர்த்லெஸ். ஆமாம், வந்துட்டு கண்டிப்பாக வந்து இங்கே இந்த சிக்காரா போட்டை எடுத்து ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க. நம்ம நைட்டு புக் பண்ண ஹோட்டலுங்க ஸ்டே பண்ணுறதுக்கு. நான் இந்த ஹோட்டல் தாங்க புக் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த ஹோட்டலில் எங்கே இருக்குன்னு தேடிட்டு இருந்தேன். பார்த்தாக்க தண்ணிக்குள்ளே இருந்திருக்கு. அடப்பா விஷ அழகாக நைட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1000 rupees தான் சொன்னாங்க. அழகாக இங்கே வந்து ஸ்டே பண்ணியிருக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா லேக் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். கீழே பாட்டமில் உள்ள நம்ம கிராஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புல்லுலாம் எடுத்து க்ளீன் பண்ணுறாங்க. Anything, you just wear dress on your dress, and when you come back, there you can get photos. That time you have to pay. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு போட்டு அவங்க ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு இங்கே வந்து அப்ரோச் பண்ணுறாங்க. You see first. If you like, okay. If you don't like, No bro. Like the small boats, gift items, so you don't buy with that. Okay. I know what is the real and what is the original. So okay. We go the market. So Very cheap price. Yesterday night, I have also in the couple on my boat. Okay. So I tell them, so don't buy for this. The Shikara come and they sell. So I have the 2 persons. I know them. They buy the original. Okay. Original, just like a saffron original. He's everything original because I know him when I was kid, and my father, he was also know him. Okay. In the market, he sell the beautiful things, original. Okay. Some people here and in the village side, they buy the duplicate things. Okay. So that's why you have to be careful. So better we can buy it in the markets, not in the boats. In the market, I go you with me. Okay, so you will take ours. There was a beautiful things and the original. Kesar, slajid, everything. ஓகே டன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஆன் த வேல இங்கே வந்து டீ ஷாப்லாம் வந்துருக்கு. இது காஷ்மீரி காலக்காய். 50 rupees. It was famous. இது காஷ்மீரி காலா இஸ் 50 rupees. Kashmiri kala is 50 rupees. Okay. Kesar, badam, honey, all. Okay. Kashmiri kala teen cup. Famous. Okay. Good taste.
காஷ்மீரி காலா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸு அப்புறம் அது நிறைய போடுவாங்களாம். அதனால தான் அது வந்து பார்த்தீங்கன்னா 50 rupees. இந்த பாருங்க காவானா நம்ம ஊரில் சாக்கடைங்க. காலா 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 காவா காவா காஷ்மீரி காவா. காஷ்மீரி கஃபா அப்படியே First one cup try. கேசர் பாதாம் honey all mix. புடில காஃபி குடிக்கிறாங்களா? காஃபி கேசரி பாதாம்லாம் போட்டு what is the name? எப்படி இருக்கு? காவா. காவா. கேசர் பாதாம் காவானா all சாக்கடை. mix காஷ்மீரி டீ. இவங்க ஊர்ல காவானா காஃபில போடுற அந்த மிக்ஸியா. ஓகே வாங்கலாமா? சரி ஓகே தோக்கம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டீ குடிச்சிட்டு ஓகே அப்படின்னு. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கும் அடுத்த 2 காஷ்மீரி காவா வந்து பார்த்தீங்கன்னா வாங்க போகிறோம். We don't have ladies in our home. ஓகே ஓகே. I am only the son. We are மொட்டை பசங்க. Can you buy this? No, we don't have smoking habit. Not smoking. Good habit. This thing? Oh, interest nahi. Huh? Not interest. Acha. ஒன்னு வாங்குற மாதிரி. ஏன்னா நம்மளுக்கு டீ வந்துருச்சு. ஏன்னா நம்ம காஷ்மீரி காவா அப்படிங்கிற நம்ம இந்த டீ வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு இருக்கோம். அது பால் காஃபிலாம் இல்லைங்க. நம்ம வெறும் வேற நீங்கள் பால் காஃபி நினச்சிட கூடாதுல்ல. வெறும் ஏன்னா ஒரு மாதிரி தண்ணி மாதிரி இருக்காதுல இந்த பாதாம் இதெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீரி காவா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சிட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலை பர்ச்சேஸ்லாம் நிறைய இருக்குது. நிறைய கொடுத்துருவோம். ஸோ இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி முன்னாடியே சொல்லிட்டாப்ல இதில் எல்லாமே வாங்காதீங்க, இது எல்லாமே நம்ம மார்க்கெட்டில் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு. Excuse me, one more like this. ஓ நைஸ். Yeah, this is unique cheese. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மரக்கட்டையிலே செஞ்சுருக்காங்க. இதுல ஏதோ வாங்க போறீங்க You நீங்க? can also நான் remove எதுவுமே this. வாங்கலை, You can see. ஜஸ்ட் பார்க்குறேன் அவ்வளோதான். நம்ம 5 பெட்டி மாதிரி இருக்கு. 5 பட்டியில் Easy to carry, ஒரு you can சைடு see. வச்சுக்கிடுங்க. It's easy to carry. ஓகே நைஸ் ப்ரோ, தேங்க்ஸ் ஃபார் விசிட்டிங். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சைடில் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் போட்டு தான். ஸோ வேறு லெவலில் இருக்குது. ஸோ எல்லா ஹவுஸ் போட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டுக்கரையிலே போயிட்டு அங்கே ஹவுஸ் போட்டு காணாமல் அப்படின்ட்டு தேடிக்கிட்டே இருந்தேன். இங்கே பார்த்தா அங்கே வந்து இருக்குது எல்லாமே. நம்ம சிக்காரா போட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டுருக்கோம். The wooden item you can also sell by him because it is good. But for this case, Slaji dry fruit, so we go there in the market to buy this, okay? And the shawls and some type of stools, so we can buy also in the market. But the wooden item you can buy with wooden item. உட்டன் ஐட்டம் இங்கே வாங்கிக்கலாமா? You can buy wooden item. ஓகே தேங்க்யூ. ஸோ உட்டன் ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வாங்கிக்கலாமா, மற்ற ஐட்டம் தான் இங்கே வாங்கக்கூடாதுங்காரு. ஸோ ரெடி டு மேக் த ட்ரோன். 3, 2, 1. ஷாப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வண்டி வருது. இந்த பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இன்னொரு வண்டி கூட வருது பாருங்க. ஸோ முன்னாடி வேற லெவல் ஐட்டங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாதது. பூக்காவா? ஸோ ஹேண்ட்மேடா? ஹேண்ட்மேட்? எஸ், ஆல் ஹேண்ட்மேட். ஸோ ஹேண்ட்மேட் ஐட்டம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீரி குல்பதம் அப்படின்ட்டு ஒருத்தர் வந்திருக்காரு. இவர் வந்து இதையும் குடிங்க அப்படிங்காரு. ஸோ எதை தான் குடிச்சு எல்லாத்தையும் குடிச்சு வயிற்றால போயிட போகுதுங்க. ஸோ எல்லாமே பார்த்து அதான் சரி. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காஃபி எல்லாமே 50 rupees தான். ஸோ எல்லாமே பார்த்துருங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய அப்ரோச் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் சாப்பிட்டு வயிறு கொலாப்ஸ் ஆகிட போகுது. காஷ்மீரி காஷ்மீரி Gulbadan. He can also swim. 50 rupees. This is not 100, 200. This is 50 rupees one. ஒன்று மட்டும் வாங்கிக்கணுமா? Take it one. காஷ்மீரி குல்பதன். Yes. What is this in the made? Badam, akhroot, and gulkand. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீரி குல்பதமா? ஏதோ பாதாம்ங்க. ஏதோ சொன்னாங்க ஒழுகுது. நல்லா இருக்கு. அந்த ஒரு நெய் டேஸ்ட் இருக்குல்ல, பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கு. ஆமாம் நல்லா இருக்கு. அந்த ஐஸ்கிரீமை தான் இப்படி பண்ணி வச்சுருக்கீங்களான்னு தெரில. பட்டர்ஸ்காட்ச் தான். அதனால தான் இவ்வளோ 50 ரூபா. ஆனால் நல்லா இருக்குங்க. ஸோ கைஸ் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மேலே தான் ஐஸ்கிரீம் மாதிரி இருந்துச்சு. உள்ள நூடுல்ஸ் மாதிரி இருக்குங்க காஷ்மீரி குல்பதம். மூக்கு சளி. இந்த மனுஷன் கரெக்டாக வாயில் வைக்க போகிறேன். என்னங்க மூக்கு சளி மாதிரி இருக்குங்க. அடா பாய்யோ ஐயோ ஐயோ. அங்கே வேறு இவ்வளோ நேரம் ஏறி வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அது கோல்டன் லேக்கா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் லேக்கா. ஸோ உண்மைக்கு வேறு லெவலில் இருக்குது டைமண்ட் லேக். பொன்னான ஏரி, வைரமான ஏரி இது. ஆமாம் எல்லாமே இங்கே தான் இருக்குது. எல்லாம் டால் லேக்கில் தான் இருக்குது. ஸோ உண்மைக்கு வேறு லெவலில் இருக்குது. ஒவ்வொருத்தராக வந்து இந்த மாதிரி எதையாட்டி ஏமாற்றி நம்மகிட்ட விற்றுட்டு போயிருந்தாங்க. என்ன ஆமாங்க, நல்லா இருக்குன்னு அவர் தின்ட்டுருந்தாரு எவ்வளோ ஐஸ்கிரீமை. வெண்ணெயெல்லாம் போட்டிருக்காங்க, நெய் போட்டிருக்காங்க. அதனால தான் 50 ரூபாய்க்கு வாங்குறாங்க அப்படின்னாங்க. கடைசியில் பார்த்தா உள்ளுக்கார 4 நூடுல்ஸை போட்டு வச்சுருக்காங்க. அது நல்லாவே இல்லை. அதை போட்டு விட்டாங்க. அது டேஸ்ட் இல்லை. நீங்கள் மேலே வச்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. சாப்பிட்டா 3 வாங்கிடுவோம் அப்படின்னு நினச்சாங்க. நாங்கள் எவ்வளோ விவரம் 1/3 வாங்கிட்டோம் அதை. ஏன்னா இது பட்ஜெட் ரைடு. நேரு பார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோட்டிங் போஸ்ட் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீனா பஜார் அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறோம். ஸோ இங்கே வந்து சிபிஆர்எஃப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஆனால் நம்ம ஊர் மாதிரி இருக்குங்க. அங்கங்கே ஒவ்வொரு கடைகள் இருக்குது. அப்படியே அங்கே எல்லாம் உட்காந்து நம்மளை கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்படி இந்த சைடு பாருங்கள், அங்கே ஒரு மளிகை கடை இருக்குது. நல்லா இருக்குங்க, பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. Never break, always fight, never quit, do it right, play the game, win it life, have no shame, there's no time, feel the pain, live the grind, I could change, in my mind, pick a lane, commit and climb, the only way to win it life, I never miss, that's fact, taking big swings, each hand to the bat, put me in the ring, you'll go out in a bag, cause I sing what I mean and I bring it to the mad light, ain't got time to kill, I got time to feel, I took the red pill, I know life's short so I wanna live real, but how's it supposed to feel? How's it supposed to feel? How's it supposed to feel? போட்டு அப்படியே அங்கே பக்கம் போயிடுச்சிங்க. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீனா பஸாருக்கு வந்திருக்கோம். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணலான்ட்டு வந்திருக்கோம். ஸோ திஸ் இஸ் யுவர் ஷாப். ஸோ ஷூஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியவே கலத்தி விட்டு தான் போகணுமா? சரி உள்ளே வாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஜர்க்கின்ஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். இதோடைய பேக் ஓரமாக வச்சுட்டு வாவ் எடுத்து போட்டு ஒரு ஃபோட்டோவோட வேற வேண்டியதான். ஃபாக்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா நரியோட அது முடியல பண்ணாதாங்க. அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுங்க தலைவர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸோட அந்த இது போட்டிருக்கோம், வேற லெவலில் இருக்கு. இங்கே பாருங்க. This is nice one. How much?
Yeah, how much? These are 18,000. 18,000. Yeah, discount 20%. Okay. 14,400. 14,400. Yes. Hi. Hi, how are you? Hi, fine, good. Ross here, very good. Hi, I'm from Kashmir, from Himalaya. Gem Leather Emporium shop. Okay. Leather jackets, Okay. fur coats, nice collection here. Genuine leather here. Super. And good price. Good price. Where are you from, sir? I am from Tamil Nadu. Tamil Nadu, nice to meet you. I'm from Kashmir, sir. Thank you. What do you like, sir? Nice some sweater for you, t-shirts? I will show t-shirt Yes, sir. and hoodies. வந்து பார்த்தா நம்ம வின்டருக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு க்ளோஸ் ஒன்று வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து ப்ரைஸ் ஹோ மச்? 700. 700. ஓகே. நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் உண்டு. டிஸ்கவுண்ட் 20% டிஸ்கவுண்ட். ஓகே. ஸோ எல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போகும்போது சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஜாக்கெட் ஒன்று வாங்கியிருக்கோம் இப்போ. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 1500க்கு வாங்கியிருக்கோம். 1500. ஆமாம். அது ஆக்சுவலாக அது 3800 சொன்னாங்க. ஆமாம் 3500 கொடுத்துட்டாங்க. 2000 இல்லையா? மொத்தமாக க்ளவுஸும் சேர்த்து 2000. அப்படியா? Gloves 300. ஆமாங்க, ரெண்டு ஜாக்கெட் வேணும் எடுத்துக்கலாமா அப்போ? நீங்க எல்லாத்தையும் சேர்த்து நீங்க அப்ப இங்க வந்து வெளியில வந்து செமையாக மணக்குது அப்படி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்காரா போட்டோட ரைடு எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பர்ச்சேஸ் பண்ணோம். ஸோ இன்னொரு நம்ம சாஃப்ரான் அந்த ஷாப்புக்கு வந்து போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி எக்ஸ்பென்சிவ். 20 ml ஆமாம் 20 ml வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூமே 20,000 80,000 அந்த மாதிரி இருக்குங்க. ஃபுல்லாகவே ரேட் ரொம்ப எக்ஸ்பென்சிவ். ஸோ சாஃப்ரான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 300 ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த ஷிக்காரா போட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணி இப்போ லாஸ்ட் எண்ட் ஆஃப் த பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன், ஒரே ஒரு ஜர்க்கின்னு அப்புறம் க்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ எல்லாமே பார்த்துருப்பீங்க. ரொம்ப சீப்பாக பேசுங்க, நல்லா நம்ம பார்கெயின் பண்ணால் நல்லாவே குறைப்பாங்க. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் வியூ பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இறங்க போகிறோம். ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்காரா போட் வந்து பார்த்தீங்கன்னா ரைடு முடிச்சாச்சு. ஸோ அப்படியே நம்ம கீழே இறங்கி நம்ம ரூம் போயிட்டு அப்படியே செக் அவுட் பண்ணிட்டு நம்ம அடுத்து கிளம்ப வேண்டியதுதான். ஸோ நம்ம கூட வந்த இந்த சிக்காரா போட் ஓனர்கிட்ட போயிட்டு என்ன எப்படி இருந்து எப்படின்னு கேட்கலாம். ஸோ வாங்க. ஹாய். Hi. How is your experience in our 3 persons? How you feel? You feel good? Yeah, I am good. You? I also feel good with you. Nice. You like the drone stars? Yeah, I also like your videos. Yeah, super. Bro, வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ அனுப்பிவிடுங்க சொல்லியிருக்காங்க. நம்பர் you will share the number? Yeah, I also share the number. Okay, You can also send me the videos on my WhatsApp number. Yeah, sure. Okay, thank you. So, best of luck. Yeah. So guys, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஷிக்காரா போட் ரைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. ஸோ வந்து இதை வந்து ஒரு தனி வீடியோ போட்ட வேண்டியது தான். இனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய அட்வென்ச்சர் ரோட் ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதையும் அதில் சேர்த்து போட்டோம்னா இதை வந்து ரொம்ப ப்ரீஃபாக உங்களுக்கு காட்ட முடியாது, ரொம்ப ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே முடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தனி வீடியோ உங்களுக்கு போடுறேன். இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போடுறேன். 1100 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுறாங்க, ட்ராவல் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க. ஸோ நல்லாவே அவர் நல்லா சப்போர்ட் பண்ணார். அங்கே எங்கெல்லாம் டூப்ளிகேட் கிடைக்கும், எங்கெல்லாம் ஒரிஜினல் கிடைக்கும் அப்படின்ட்டு எல்லாமே சொன்னார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த இடங்கள்லாம் கூப்பிட்டு போகிறதில்ல அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு கமிஷன் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறேன். ஓகே, குட், ஃபீல் குட், ஹாப்பி. ஓகே, தேங்க்யூ. பை காய். தேங்க்யூ. ஓகே, அவரோட நம்பர் வந்து 6005512905. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட நம்பர். ஸோ கால் பண்ணுங்கள். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சிக்காரா போட் ரைடு வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு போவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பி யங் மூன் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட சிக்காரா போட், எஸ்பி ஹனிமூனுங்கிறது இவர் ஹவுஸ் போட். ஓகே, நைஸ். 2 சர்வீஸ் பண்ணுறாங்க அவங்க. ஆமாம், டீலக்ஸ் ஹவுஸ் போட் இஸ் யுவர்ஸ். ஓகே, நைஸ். ஸோ காய்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய். நம்ம லே லடாக் ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா இனிதே ஆரம்பம் இன் Day 10 ரைடிங் வீடியோஸ். பாய். அட்வென்ச்சர் பிகின்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணு.